ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் பாப்பாவுக்கு விளையாட ஒரு ஃப்ளையிங் பேர்ட் வேணும்னு எங்கள் வீட்டுக்காரரை கேட்டேங்க. அவர் ரேட்டை பார்த்துட்டு என்னது 1600 அப்படின்னு ஷாக் ஆகிட்டாரு. என்னடா பண்ணுறது, வாங்கி தர மாட்டாரோன்ட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா கடைன்னு போய் ஒரு பிளையோட எடுத்தாரு, பேர்டை செய்ய ஆரம்பிச்சிட்டாருங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், இது எப்படி வரப்போகுதுன்ட்டு. இதை எந்த மிஷினில் பண்ணுறாருன்னு பார்த்துட்டு இருந்தேங்க. அவர் சொன்னார் ஸ்க்ரால்ஷா மிஷினில் பண்ணுறேன்ட்டு. அது என்ன மிஷினோங்க? மிஷினை பற்றி நம்மளுக்கு என்ன தெரியுது, நம்மளுக்கு பொம்மை கிடைச்சா போதும். பையனுக்கு கடையில் வாங்குறத விட இப்படி கையிலே செஞ்சுட்டா ரொம்ப நல்லா இருக்கும்ல, அதனால் அவர்கிட்ட இன்னும் நிறைய பொம்மை கேட்டிருக்கேங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் அதை பற்றியும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவை பார்ப்போம். நானும் ஆர்வமாக அவர் செய்கிறது ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தேங்க. கடைசியில் என் கையில் கொடுத்துட்டு இதை உனக்கு இஷ்டப்படி கலர் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டாருங்க. இது கலர் பண்ணுற வீடியோவும் ஃபைனல் லுக்கும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.